உங்களோட பார்வையில் இந்த மலை என்ன மாதிரி அனுபவத்தை கொடுத்துருக்கு? இந்த வடிகால் பணிகள் எந்த அளவு நடந்திருக்குன்னு பார்க்குறீங்க? கம்பேரிசன் வித் 2023 2024 அப்படின்னு பார்க்குறச்ச இப்போ அந்த மழைநீர் வழி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் ஸ்ட்ராங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இதில் வந்து 70% முடிச்சிருக்காங்க. அது உண்மையிலே கை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லுவேன். முக்கியமான இடங்கள் அப்போ தரமணி ஏரியாவில் நம்ம நேற்று போய் ரிப்போர்ட்டிங் ஃபீல்டுக்கு போகிறப்ப அங்கே தண்ணி தேங்குறதை பார்க்க முடியுது. பட்டாளம் எப்பயும் ரெகுலராக தேங்குற ஏரியா. இது மாதிரி ஒரு சில இடங்களில் மட்டும் தண்ணி தேங்கிக்கிட்டே இருக்கே. எனக்கு தெரிஞ்சு வேளச்சேரி பள்ளிக்கரணை வந்து சதுப்பு நிலத்தில் இருக்கிற அந்த யார்டு இருக்குது பார்த்தீங்களா, குப்பை கிணங்கு, அது தூக்கிட்டாலே இப்போ பள்ளிக்கரணை வில் பி சேஃப். யாராவது இயற்கை வரம் கொடுத்த சார் காமன் லேமேனுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா அது கிட்டத்தட்ட 3 புழல் ஏரிக்கு சமம். சதுப்பு நிலம் தண்ணியை வந்து உறிஞ்சி எடுத்து அதோட வாட்டர் டேங்க் லெவலில் அண்டர் கிரவுண்ட் லெவலில் எவ்வளோ வேணாலும் சேவ் பண்ணி வச்சுக்கும். சேஃப் கார்டு. நீங்கள் வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியாவில் பஸ் ஸ்டாண்டு விடுறது, அப்புறமா வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியாவில் இந்த மாதிரி சதுப்பு நிலம்ன்றது சார் இயற்கையாகவே கொடுத்த வரும் சார். அது நீங்கள் ஒரு சதுப்பு நிலத்தை அவ்வளோ ஈஸியாக உருவாக்க முடியுமா சார்? சிஎம் நினச்சாருன்னா அந்த குப்பை கிடங்க தூக்குத்தி எத்தனை நாள் சார் ஆகும்? ஓகே சார், இன்னொரு பார்வை முன்வைக்கப்படுது. இப்போ நேற்று நைட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் மழை பெய்யும் அப்படின்னு சொன்னாங்க. ரெட் அலர்ட்டும் அதுக்காக தான் கொடுத்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மழை வரல. இப்போ மீண்டும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மழை எது மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்? இது அசஸ்மெண்ட்டு தான் சார். அதாவது நேற்றுலாம் சொல்லணும் பார்த்தீங்கன்னா 40 சென்டிமீட்டர் மழை. நிறைய பேர் நைட் தூங்கலை, நானும் தூங்கலை, உண்மையிலே தூங்கலை. ஏன்னா 40 சென்டிமீட்டர்னா 20 கிராஸ் பண்ணாலும் முடிஞ்சுது. சென்னையில் டெல்லி மும்பையே அழிஞ்சுது. அந்த மாதிரி தான் ஒரு விதத்தில் கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டேன்னு நினச்சிங்க. சென்னை வந்து சுக்குநூறாக உடைஞ்சாலோ ஒரு பெரிய இது வந்தாலோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறது 4-5 வருஷத்துக்கு மேலே மழை பெய்யுச்சுலாம் அது மீண்டெடுத்துக்கு 10 நாள் 15 நாள்லாம் ஆச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. ஸோ இது 1 டேயில் வித்தின் 4 ஹவர்ஸில் நடந்ததுலாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் கவர்மெண்ட் சப்போஸ் பின் ரியாக்டிவ் இருக்கிற அளவுக்கு ப்ரோஆக்டிவாகவும் இருக்கிறது. அதாவது மனித உயிரிழப்பு, பொருளாதார இழப்பு அப்படின்னு பிரிப்போம். ஓகேங்களா? இது வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பொறுத்தவரைக்கும் 10 வருஷத்தில் மனித உயிரிழப்பு பெரிய லெவலில் நடக்கலைங்க. அது வந்து குடோஸ் சுதி தமிழ்நாடு கவர்மெண்ட். அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. நான் இந்த டிபேட் சேனல் மூலமாக கவர்மெண்ட்டுக்கும் சிஎம்டிஏக்கும் சென்னை கார்பரேஷன் ஒரே சஜஷன் சொல்கிறேன். ஏன் எல்லா மண்டலத்துலேயும் ஒரு மல்டி லெவல் கார் பார்க்கிங் யூனிட்டியாக வைக்க முடியாது? இது நினச்சா பண்ண முடியாது. ஏன் மல்டி லெவல் கார் பார்க்கிங் நீட் ஆஃப் தி அவர் இல்லையா? மாதம் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஒவ்வொரு காருக்கும் வாடகை நீங்கள் வாங்கிக்கிங்க. கவர்மெண்ட்டே பண்ணணும், கவர்மெண்ட்டே வைக்கணும். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு வடகிழக்கு பருவமழை அப்படின்றப்ப, இன்னும் நம்மளுக்கு நவம்பர் இருக்குது, டிசம்பர் இருக்குது அப்படின்றப்ப நம்ம எது மாதிரியெல்லாம் தயாராகிக்கணும் அப்படின்னு. ஆனால் இனிமேல் எவ்ரி இயர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இப்படி தான் இருக்கும். ஓகே, டிசம்பருக்கு மட்டும் ப்ரிப்பேர் ஆகாமல் முன்னாடி 2 மாதங்களே நம்ம ப்ரிப்பேர் இருக்கிறது நல்லது. ஓகே, மக்களும் பாதுகாப்பாக விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சார் கட்டாயத்தில் இருக்கும் சார். அரசாங்கம் காப்பாற்றணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், முதல்ல நம்மளை காப்பாற்றிக்கணும். தி டிபேட் நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழை காரணமாக நிறைய மக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுச்சு. ஆனால் இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாள் பெய்த மழைக்கே வந்து பொதுவாக 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிச்சு அப்படின்னா சென்னையில் நிறைய இடங்களில் தண்ணீர் தேங்கினதை பார்க்க முடியும். ஆனால் இந்த தடவை அந்த தேங்கின மழைநீர் எல்லாமே ஒரு 5 மணி நேரத்தில் வந்து அதை வடிஞ்சதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ கவர்மெண்ட் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் 70% வேலைகள் வந்து முடிச்சிட்டோம். இந்த மலைகால் வடிகால் வாரியம் தான் வந்து எங்களுக்கு இதில் இந்த மலையிலேருந்து பெரிய அளவு காப்பாற்றிருக்கு அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. எதிர்க்கட்சிகள் விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்காக இது மாதிரியான பணிகள் செஞ்சுருக்காங்க. இந்த மலை அப்படின்றது சென்னைக்கு எது மாதிரியான அனுபவத்தை கொடுத்துருக்கு அப்படின்ற பற்றியெல்லாம் பேசுகிறதுக்காக டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆஃபீஸர் பிரபுகாந்தி நம்மளோடு இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். வணக்கம். கடந்த மழையை அப்பயே நம்ம பேசியிருப்போம். நிறைய இடங்களில் தண்ணீர் தேங்கிச்சு, அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்பட்டுச்சு. பட் இதில் பார்க்குறப்போ ஓவராலாக பெரும்பான்மை இடங்களில் தேங்கின இடத்துல இந்த தடவை தண்ணி தேங்கலை. அதே மாதிரி மழை அந்த அளவுக்கு பேஞ்சிச்சா, அதாவது வானிலை ஆய்வு மையம் சொன்ன அளவுக்கு மழை பேஞ்சிச்சா அப்படின்னாலும் அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். உங்களோட பார்வையில் இந்த மழை என்ன மாதிரி அனுபவத்தை கொடுத்துருக்கு? இந்த வடிகால் பணிகள் எந்த அளவு நடந்திருக்குன்னு பார்க்குறீங்க? ஸோ லாஸ்ட் 2 டேஸாக சென்னையில் நடந்த ஒரு 10-15 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இந்த கம்பேரிசன் வித் 2023 2024 அப்படின்னு பார்க்குறச்ச இப்போ அந்த மழைநீர் வழி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்கு, அந்த ரோடு போடுறது, ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸு, ஸ்ட்ராங் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இதில் வந்து 70% முடிச்சிருக்காங்க. அது உண்மையிலே கை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லுவேன். அதாவது கவர்மெண்ட் இந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் டெவலப்மெண்ட்டில் பேரிடர்களை தாங்கக்கூடிய கட்டமைப்புகளை உருவாக்கிட்டு தான் வருது. நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால்
இயற்கை பேசுகிற, அதாவது சென்னை டசன்ட் ஹேவ் தி கெப்பாசிட்டி டு டேக் 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால். அந்த மாதிரியான ரெயின்ஃபால் யூஎஸ் மாதிரியான நாடுகளில் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஓகே. ஸோ நான் அதான் என்ன சொல்ல வரேன்னா, சிஎம்டிஏன்னு ஒரு போர்டு இருக்குது. அவங்க தான் வந்து டவுன்ஷிப்பை கட்டமைக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான பேரிடர்களை அவங்க டிசைன் பண்ணுறச்சு, அப்ரூவ் பண்ணுறச்சு, இந்த மாதிரி விஷயங்களும் எடுத்துக்கணும்னு சொல்ல வரேன். இப்போ என் பாயிண்ட் நான் என்ன நினைக்கிறேன்னா, சென்னையில் இந்த மலையை அப்சர்வ் பண்ண முடியுமா, டேக்கிள் பண்ண முடியுமா, சேவ் முடியுமா? 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க சென்னைக்கு இப்போயும் நீங்கள் கம்பேரிசன் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ 2024னா 2014ல் எனக்கு தெரிஞ்சு கிண்டிக்கு அந்த பக்கம்லாம் சென்னையே கிடையாது. பொதுவாக மோர் அர்பனைசேஷன் மாதிரி வராது. ஆனால் இப்போ செங்கல்பட்டு வரைக்கும் சென்னைன்ற அளவுக்கு மோர் அர்பனைசேஷன் வந்துச்சு. ஈவன் டைடல் பார்க்கலாம் கலைஞர் ஆட்சியில் கொண்டு வந்ததுக்கப்புறம் ஈசிஆர் ஓஎம்ஆர் ரோட்லாம் ராஸ்டிக் டெவலப்மெண்ட். ஆனால் நம்ம அர்பனைசேஷன் பண்ணுறோம், டவுன்ஷிப் எல்லாமே பார்க்குறோம். ஆனால் ரோட் அண்டு ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸில் இன்னும் கவர்மெண்ட் போர்க்கால அடிப்படையில் எடுக்கணுங்க. இப்போ எடுத்திருக்க நடவடிக்கை போதுமானதா இல்லைன்றது உங்களுடைய போதுமானதாக இல்லை. அதாவது கவர்மெண்ட் இஸ் ரியாக்டிவ் சென்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ணலன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் இட்ஸ் நாட் மேட்ச்டு டு டேக்கிள் தி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். அது பண்ணுற அளவுக்கு பாயிண்ட் என்னென்னா, ஒரே ஒரு பாயிண்ட் திருப்பி என்ன சொல்கிறேன்னா, சென்னை ஏன்னா இப்போ 3 வருஷமாக மழையை பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்த வருஷம் மழையாவது 100% பார்க்க கெப்பாசிட்டி வேணும்னா, நீங்கள் ட்ரெயின் ஒர்க்கை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணால் கூட வித்தின் 9 months டோட்டல் சென்னையே ஃப்ளட் ஃப்ரீ சென்னையே பண்ண முடியும். அதுக்கான கெப்பாசிட்டியும் இருக்குது, அதுக்கான டெக்னாலஜியும் இருக்குது. எல்என்டி லாசன் அண்ட் டூப்ரோ உலகத்துக்கே லேண்ட்மார்க் ப்ரொவைட் பண்ணுற கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸு இங்கே சென்னையில் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு இந்த மாதிரியான டெண்டரிங் கொடுத்தாங்கன்னா ஒர்க்கை ஸ்பீடாக முடிக்க முடியும். நீங்கள் இப்போ 70% சொல்கிறீங்களா, அது 100% கண்டிப்பாக முடிச்சிருக்க முடியும். அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கோட்டை விட்டுனா தான் இவ்வளோ டிலே ஆகும். பட் இப்போ முக்கியமான இடங்கள்ல அப்போ தரமணி ஏரியாவில் நம்மளாம் நேற்று போய் ரிப்போர்ட்டிங் ஃபீல்டுக்கு போகிறப்ப அங்கே தண்ணி தேங்குனதை பார்க்க முடியுது. பட்டாளம் எப்பயும் ரெகுலராக தேங்குற ஏரியா. இது மாதிரி ஒரு சில இடங்களில் மட்டும் தண்ணி தேங்கிக்கிட்டே இருக்கே, அது எத்தனை வருஷம் ஆனாலும் அங்கே வந்து தண்ணி தேங்குது அப்படின்னு நம்ம இயல்பாக கடந்து போயிட முடியுமா? ஏன்னா அங்கே இருக்கிற மக்களும் பாதிக்கப்படுறாங்கல்ல. இப்போ அது மாதிரி ஏரியாக்களில் மழைநீர் தேங்காமல் அவங்களோட இயல்பு வாழ்க்கை ருட்டீனாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஸோ டவுன் ட்ரெயின்ஸ் உள்ள ஏரியா அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி ஹைலி ஹசார்டஸ் ஜோன் மாதிரி டிக்ளேர் பண்ணுறாங்க. அதாவது தாழ்வான பகுதி. தாழ்வான பகுதிகள். அப்போ அந்த தாழ்வான பகுதிகளை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி பண்ணலாம். சார் இப்போது மெட்ரோ ரயில் பார்க்குறோம், 4 நாளைக்கு முன்னாடி பில்லர் இருக்கும், அப்போவா பார்த்தா அந்த பிரிட்ஜ் மாதிரி போட்டு ட்ராக் போட்டு அவ்வளோ ஸ்பீடாக வேலை நடக்குது, ப்ராக்ரஸ். அப்போது அதே மெட்ரோ ரயில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிற மாதிரி இந்த மாதிரி இப்போ தாழ்வான பகுதியில் ஏன் வெள்ள நிவாரணம் எவ்வளோ இருக்குங்க. செக்கர் பிளேட் மாதிரி ஒன்று சொல்லுவாங்க, அதை வைக்கலாம். அப்புறமா பேவர் பிளாக்னு சொல்லுவாங்க, பேவர் பிளாக் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸு. சடனாக உங்களால் அந்த குழி வாய் முகதாரம் இருக்குல்ல, அந்த நீடில் எடுத்துகிட்டு வாங்கல, அதை லென்த்து பிரெத்தை பெருசு பண்ணலாம். இவ்வளோ மாடர்ன் டெக்னாலஜி இருக்குது. கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் டெம்பரரி பிரிட்ஜஸ்ஸு கால்வாய்கள் நிறைய கட்டமைக்கலாம். அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து எடுக்கணும் சென்னை கார்பரேஷன்ஸ். அதெல்லாம் எடுக்கிற தவறுனால தான் இவ்வளோ விஷயம். திருப்பி நான் என்ன சொல்கிறேன்னா, ரோட் அண்ட் ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணோம்னா, சிவில் இன்ஜினியர் பேக்ரவுண்டு உள்ள ப்ரொஃபஷனல் கம்பெனி தான் திருப்பி கொடுக்கும். எல்என்டி போன்ற சப்பூர்ஜன் பாலஞ்சி போன்ற சிவில் இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட் உள்ள கம்பெனிஸ் கொடுத்தா தான் இந்த வேலை ப்ரொஃபஷனலாக நடக்கும். அப்படி இல்லாட்டி இப்போ போடுற ட்ரெயின்ஸ் ஒர்க்கு இதோட ஸ்ட்ரென்த்து இதோட குவாலிட்டிலாம் பார்த்தா மிஞ்சி போனால் 2 வருஷம் தான் ஆகும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ அரசாங்கம் போகிற ரூட்டில் வந்து தவறு இருக்கிறதா கான்ட்ராக்டர் டெண்டரிங் அவாய்ட் பண்ணுறதுல தவறுகள் இருக்குது. அந்த விஷயத்தை நீங்கள் நிவர்த்தி பண்ணலன்னா சொல்யூஷனே வராது. ஓகே. ஈவன் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி விஷயத்தை கரெக்டாக கையாளுந்தா அவங்க தான் நிரந்தரமாக ஆட்சி அமைப்பாங்க. எந்த அரசாங்கம் நான் என்ன சொல்கிறேன்னா, பேரிடர்களை கையாளக்கூடிய எந்த கட்சியோ எந்த அரசாங்கமோ இனி வர காலங்களில் யார் சரியாக கையாளுறாங்களோ அவங்கள்தான் மக்கள் மத்தியில் நல்ல பேர் வரும். ஏன்னா இனிமேல் பொங்கல் தீபாவளிலாம் எப்படி வருதோ அது மாதிரி ஏதாவது பேரிடர்கள் வந்து தான் இருக்க போகுது. அப்போ பேரிடர் காலத்தில் கவர்மெண்ட் உங்களை நம்பிதான் மக்கள் இருக்காங்க. அப்படின்ற போது அதை வந்து சரியாக கையாண்டா நீங்கள் தான் அடுத்த சிஎம், தொடர்ச்சியாக நீங்கள் தான் வர போகிறீங்க. அப்போ அது சரியாக கையாளுறதுக்கான அறிவுகள் படிப்பினைகள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் லெவலில் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அப்படி இருந்து இந்த 4-5 வருஷமாக தொடர்ச்சியாக மழை பெய்யுது, தாழ்வான பகுதிகள் நீங்களும் சொல்கிறீங்க. அந்த இடத்துல ஏன் ஒரு கல்வெட்டு போடுறதுக்கு, நான் கல்வெட்டுன்றது ஒரு ட்ரெயின் தான், பெரிய காவா பெரிய குழி, ஒரு 2-3 மனிதர்கள் போய் தங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வீடு மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தெரியும். இப்போ
வீராணம் ஏரிக்கு கொண்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பைப்பை அந்த இடத்துல ஒரு 4 பைப்பு போட்டால் தண்ணியே தேங்காது. ஏன் பண்ண முடியாதா? அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லையா? டிசைன் எவ்வளோ இருக்கு சார். இங்கே பாருங்க சார், திருப்பி திருப்பி சொல்கிறது தான், டிராயிங்கில் இருந்தால் தான், அகப்பையில் இருந்தால் தான் பரிமாற முடியும்னு சொல்லுவாங்க. டிசைன்லேயே இல்லை, ஆர்கிடெக்ட்லேயே இல்லை, அது டிராயிங்லேயே இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ ஜோன்ஸ் ரோடு, சைதாப்பேட்டில் இருக்க ஜோன்ஸ் ரோடு லென்த்து பிரெத்து ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெயினை போடணும். டி நகரில் இருக்கிற ரங்கநாத ஸ்ட்ரீட்டோ இல்லாட்டி போத்தீஸ் இருக்க தெருவோ, அந்த தெரு ஜிஎன் சிட்டி தெருவோ, அந்த தெருவுக்கு ஏற்ற ரோடு ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ் போடணும்னு நான் சொல்லுவேன். இன்னொன்று கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியம் சார். பிளாட்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் ட்ரெயின் ஃபெசிலிட்டி பண்ணுறதுக்கும் ரோடுக்கும் நிறைய கோஆர்டினேஷன்ஸ் வேணும். நான் திருப்பி சொல்கிறேன். அதனால தான் இப்போ நிறைய இடங்களில் வந்து வேலைகள் பார்த்துருந்தாலும் தண்ணி வந்து தேங்குது அப்படின்றீங்களா? அஃப்கோர்ஸ் இதெல்லாம் வந்து நாங்கள் எப்படி ஒர்க் பண்ணுறோன்னா, ஒர்க் பர்மிட்னு நாங்கள் சொல்லுவோம் எங்களோட ஸ்டைலில். இப்போது இண்டஸ்ட்ரி ஃபேக்ட்ரிஸ் சார், இப்போது ஒரு பெர்மிசிஸ்க்குள்ளே ஒரு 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 தனியார் நிறுவனம் அவங்க சொன்ன டைமில் சொன்ன இது முடிக்க முடியுதுன்னா, அப்போ கவர்மெண்ட்டால் ஏன் முடிக்க முடியல? கவர்மெண்ட்டில் நீங்கள் ரோடோ ஃப்ரிட்ஜோ ஏதாவது ஒர்க்கு டிலே ஆனால் அதை விட அதிகமான லாஸ் பப்ளிக்கு வரும். ஏன்னா எல்லாருமே ரோடுக்கு வந்தாங்க. இப்போ டிராஃபிக் ஜாமால இன்டெரக்டாக பெட்ரோல் டைம், அப்புறம் ஸ்மார்ட் சிட்டி சொல்லிட்டு மொபிலிட்டியே இல்லையே. நிறைய இடத்துல சென்னையில் டிஃபனுக்கு பிளான் பண்ணி லஞ்சுக்கு போய் சேர்ந்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஓப்பனாகவே சொல்கிறேன், நிறைய கல்யாணங்கள் மாப்பிள்ளையே முகூர்த்தத்துக்கு லேட்டாக போயிருக்காங்க பிகாஸ் ஆஃப் டிராஃபிக் ஜாம். ஓகே, அப்போது ஒரு சடனாக ஒரு விஷயங்கள், இப்போ நார்மல் ரெயின் தான் என்ன கேட்டால் அதுவே டேக்கிள் பண்ணுற அளவுக்கு நிறைய மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. அது எல்லாமே இதில் இன்வால்வ் பண்ணும். திருப்பி சொல்கிறேன், இண்டஸ்ட்ரி 4.1 இருக்குது, ஆட்டோமேஷன் இருக்குது, மிஷின் லேர்னிங் இருக்குது, ரொபாட்டிக் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேரிடர்களை உள்ளே இறக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் தான் இனிமேல் பெரிய லெவலில் மக்களை வந்து எவாக்கேட் பண்ணணும் செய்யணும்னா ஃபெசிலிட்டிஸ். இப்போ எப்படி மக்கள் நல திட்டங்களுக்கு தனியாக ஒரு கவனம் கொடுத்து அரசாங்கம் அதுக்கு வந்து ஒர்க் பண்ணுறாங்களோ, அதை விட அதிக கவனம் வந்து இந்த மாதிரி பேரிடரை சமாளிக்கிறதுக்கு அரசாங்கம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப கரெக்டாக சொல்லிட்டீங்க சார். சென்னை இஸ் மோர் ஃபேமஸ் ஃபார் பீப்புள் பாப்புலர் ஸ்கீம்ஸ். உண்மையிலே அந்த இலவச பயணமாகட்டும், படிப்பாகட்டும், ஸ்காலர்ஷிப் ஆகட்டும், எல்லாமே அது வந்து நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு ஈக்குவலாக பேரிடருக்கு முதல்ல நிதியை அதிகமாக ஒதுக்குங்க. அண்ட் R&D நிறைய கொண்டு வாங்கன்ற ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், லேப்ஸ் ஃபெசிலிட்டிஸ். அதாவது நிறைய மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ், நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு உலக லெவலில். அந்த மாதிரி வெதர் ஃபோர்காஸ்டிங்க்கும் நிறைய R&D லேப்ஸ்லாம் வேணும்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து 5 நாளைக்கு முன்னாடி தான் ப்ரெடிக்ஷன் நம்மளால சொல்ல முடியுது. அது ஏன் இன்னும் கொஞ்சம் அதோட இவ்வளோ சென்டிமீட்டர் மழை பெஞ்சா இவ்வளோ தண்ணி வரும்ன்ற அளவுக்கு ஏன் இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே பண்ணலாம். மற்ற உலக நாடுகள் இதெல்லாம் முன்னோடியாக இருக்கு. சரி, நான் திருப்பி சொல்லுவேன் சார். உலகமே வந்து UNSDG கோல்ஸ் வந்துட்டாங்க, யுனைடெட் நேஷன்ஸ் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ். இனிமேல் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் சொல்கிறாங்களே, அது மாதிரி கார்பன் ஃபுட் பிரிண்ட்னு சொல்லிட்டாங்க. அதை யார் ஹேண்டில் பண்ணி யார் எடுத்துகிட்டு போகிறாங்களோ சார், முதல்ல நீங்கள் சம்பாதிக்கணும், வாழணும் சார். உயிரோடு இருந்தால் தான் நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. உயிரோடு இருக்கிறதுக்கான நெசசிட்டிஸில் நம்ம இருக்கோம். அப்போது அந்த மாதிரி இடத்துல நீங்கள் கிளைமேட்டிக் சேஞ்சஸை ஒழுங்காக கையாளலைன்னா இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸும் ஆகும். பட் நீங்கள் சொல்கிறீங்க சார், சரியான திட்டமிடல் வேணும் அரசாங்கத்துக்கிட்ட. இயற்கையை வந்து நம்ம எப்படி பாதுகாக்கணும், அதில் அரசாங்கம் எப்படியெல்லாம் செயல்படணும் அப்படின்னு ஒரு ஆய்வாளராக உங்களுடைய பார்வையை முன் வச்சிங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் இப்போ நீங்கள் ஜப்பான் எடுத்துக்கிட்டலாம், அமெரிக்கா மாதிரி நாடுகள் எடுத்துனாலும் அங்கேயும் எதிர்பார்த்ததை விட அதிகமான மழைகள் வந்துச்சு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமும் ஸ்தம்பித்து தானே போகுது. சார், இப்போது அப்நார்மல் ரெயின்ஃபால், ஓகேங்களா, கனமழை, மிக கனமழை, மிக கனமழைன்னு ஒரு சென்னையில் பெய்யுறது நீங்கள் அப்படி பார்க்கல. இது கனமழை தான். இட்ஸ் அ நார்மல் ரெயின் தான் நான் சொல்லுவேன். இப்போ பெஞ்சு இட்ஸ் நாட் அன் அப்நார்மல் ரெயின், இட்ஸ் அ நார்மல் மான்சூனல் ரெயின். இப்போ வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிருக்கு. சவுத் வெஸ்ட் மான்சூன், நார்த் ஈஸ்ட் முடிஞ்சிச்சு, சவுத் ஈஸ்ட் மான்சூன் ஸ்டார்டட் எக்ஸ்டே ஆனஸ். அப்போ இது சீசன் ரெயின் தானே, இப்போ தானே மழை பெய்யணும். இது ஒன்றும் ஏப்ரல் மேல பெஞ்ச மழை கிடையாதுல்ல. ஈவன் அக்டோபர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக் பார்த்தோம், வெயிலில் ஏர்ஃபோர்ஸில் தாங்க முடியும். அப்போ அவ்வளோ வெயிலே அடிக்காது. ஸோ ரெண்டுமே நடந்திருக்கு, அதிக மழையும் நடந்திருக்கு, அதிக வெயிலும் நடக்குது. ஸோ அதான் சொல்கிறேன், கிளைமேட்டிக் சேஞ்ச் லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம அடாப்ட் ஆகணும். திருப்பி சொல்கிறேன், பொங்கல் தீபம்லாம் எப்படி வருதோ அது மாதிரி இந்த மாதிரி பேரிடர்களை பெஞ்சா அதிகமாக மழை பெய்யும், வெயில் அதிகமாக வரும், வறட்சிகள் பெரிய லெவலில் ஏற்படும். இந்த மாதிரி வயநாடு மாதிரியான இடங்கள் நிலச்சரிவுகள் ஏற்படுறதுக்கான இதெல்லாம் ஹைலி அசார்டஸ். ஓகேங்களா, அதான் சொல்கிறேன், வாழ தகுதியற்ற நகரமாக நிறைய சிட்டிஸ் வந்து உருவாகுது. அதை தடுக்கணும். இப்போ சென்னையில் அதிகமாக மழை பெஞ்சா தண்ணி தேங்கும் அப்படின்றத பார்க்க முடியுச்சு. ஆனால் கோயம்புத்தூர்லேயே இப்போ நிறையா தண்ணி தேங்குச்சு. இதெல்லாம் எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கலாம்? சார், இப்போது சேலம், கோவை, அதான் சொல்லுவேன் சார். இனிமேல் இதுதான் கிளைமேட்டிக் சேஞ்சோட எஃபெக்ட், பெனிட்ரேஷன் சொல்லுவாங்க. முன்னெல்லாம் வந்து ஒரு மழை பெய்யும்,
அது சும்மா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பெய்யும், அப்புறம் விட்டு. இப்போ அப்படிலாம் இல்லை. ஒரு பெஞ்சா அது ஒரு பேஞ்சுக்கிட்டே கம்ப்ளீட் இருக்கு. லாக்டவுன் போடுற அளவுக்கு பெய்யுது. பெய்யுது. அதாவது 2 மாதம் 3 மாதம் பெய்ய வேண்டிய மழையை ம். 4-5 நாளில் பெஞ்சு முடிச்சிருது. ம். ஆனால் அதை சேமிக்கிற கட்டமைப்புகள் இல்லை. ம். உண்மையிலே அம்மா கொண்டு வந்த மழைநீர் சேகரிப்பு திட்டம் எக்ஸ்ட்ரானரி திட்டம். ம். இதை வந்து 100% எல்லா இடத்துலையுமே இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும். ம். ம். அது மாதிரி சதுப்பு நிலம், எனக்கு தெரிஞ்சு வேளச்சேரி பள்ளிக்கரணை வந்து சதுப்பு நிலத்தில் இருக்கிற அந்த யார்டு இருக்குது பார்த்தீங்களா, குப்பை கிணங்கு, அது தூக்கிட்டாலே இப்போ பள்ளிக்கரணை வில் பி சேஃப். ம். யாராவது இயற்கை வரம் கொடுத்த சார், காமன் லேமேனுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அது கிட்டத்தட்ட 3 புழல் ஏரிக்கு சமம் நீர் தேக்கிற கெப்பாசிட்டி. அது நீங்கள் டேம் கட்டணும்னு அவசியம் இல்லை. சதுப்பு நிலம்ன்றது தண்ணியை வந்து உறிஞ்சி எடுத்து அதோட வாட்டர் டேங்க் லெவலில், அண்டர் கிரவுண்ட் லெவலில் எவ்வளோ வேணாலும் சேவ் பண்ணி வச்சுக்கும், சேஃப் கார்டு. ஆனால் அந்த இடத்த போய் நீங்கள் டம்ப் யார்டு கொடுத்தீங்கன்னா, அதை திருப்பி சொல்ல அங்கே இருக்கிற அதாவது அரசாங்கத்தை சொல்ல, அரசு அதிகாரிகளுக்கே இது மாதிரி புரிதல் இல்லை. நீங்கள் வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியாவில் பஸ் ஸ்டாண்டு விடுறது, அப்புறமா வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியாவில் இந்த மாதிரி சதுப்பு நிலம்ன்றது சார் இயற்கையாகவே கொடுத்த வரோம் சார். அது நீங்கள் ஒரு சதுப்பு நிலத்தை அவ்வளோ ஈஸியாக உருவாக்க முடியுமா? முடியாது. உங்களால் லேண்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ இயற்கை கொடுத்த வரத்தை சார் சிஎம் நினச்சாருன்னா அந்த குப்பை கிடங்க தூக்குத்தி எத்தனை நாள் சார் ஆகும்? 2 days ஆர் 3 days. அது எடுங்க, வேற இடத்துல ஷிஃப்ட் பண்ணுங்க. எவ்வளோ மாடர்ன் டெக்னாலஜிஸ் இருக்கு, அது கொண்டு வந்தால் நம்ம பள்ளிக்கண்ணே வில் பி சேஃப். ஓகே சார், இன்னொரு பார்வை முன்வைக்கப்படுது. இப்போ நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மழை பெய்யும் அப்படின்னு சொன்னாங்க. ரெட் அலர்ட்டும் அதுக்காக தான் கொடுத்தாங்க. ஆனால் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மழை வரல. இப்போ மீண்டும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மழை எது மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்? இது அசஸ்மெண்ட் தான் சார். அதாவது நேற்றுலாம் சொல்லணும் பார்த்தீங்கன்னா 40 சென்டிமீட்டர் மழை. நிறைய பேர் நைட் தூங்கலை, நானும் தூங்கலை, உண்மையிலே தூங்கலை. ஏன்னா 40 சென்டிமீட்டர்னா 20 கிராஸ் பண்ணாலும் முடிஞ்சுது. சென்னையில் டெல்லி மும்பையே அழிஞ்சுது. அந்த மாதிரி தான் ஒரு விதத்தில் கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டான்னு நினச்சிங்க. அது ரூட் அப்படியே கரெக்டாக வந்தது. சென்னை வந்தோடனே கொஞ்சம் ஸ்கேட்டர்ட் ஆகி போயிடுச்சு. இப்போ ஆந்திர பிரதேஷ் இஸ் வெரி பிக் ட்ரபிள். ஸோ ஒரு விதம் நல்லதுன்னு நினைங்க. ரெட் அலர்ட்டுக்கான அண்டர்லைன் இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிடுறேன். ரெட் அலர்ட்னு ஏன் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா, அரசு இயந்திரமும் சரி எல்லாருமே சரி ஃபோக்கஸ் இஸ் ஆன் ரெயின்ஃபால். ஓகே, வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. வேறு ஏதாவது கான்சன்ட்ரேட், ஏதாவது அரசு விழாவோ இல்லாட்டி வேறு ஏதாவது நலத்திட்டங்களோ வேறு எதுவுமே பண்ணக்கூடாது. முழுக்க இந்த நிவாரண நிதி ப்ளஸ் மக்களை வந்து சேஃபான இடத்துல ஒரு லோலேருந்து ஒரு பாதுகாப்பான இடத்தை மாற்றுறது, இந்த மாதிரியான ஃபோக்கஸும் எல்லாருக்குமே இருக்கணும். இப்போ தாசில்தார் இருக்காரு, தாசில்தார் இன்றைக்கி ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாரு. ரெட் அலர்ட் பண்ணிட்டா மக்களை காப்பாற்றுறது, மக்களை வந்து மழையிலிருந்து பாதுகாப்பாக மாற்றுறது தான் அவரோட முக்கியமான பணியாக இருக்கும். ஸோ அதுதான் ரெட் அலர்ட்டோட கான்செப்ட். ஸோ ரெட் அலர்ட் வருதுன்னா அதுக்கு நம்ம சேஃபாக இருக்குது, நல்லதுங்க. வரலை, முன்னெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாலே மழை பெய்யாதுங்க, அப்படி ஒரு இது இருக்குது. ஓகேங்களா? பட் வரலன்னா நல்லதுன்னு நினைங்க, அவ்வளோதான் என் பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்போ நீங்கள் லாஸ் பண்ணால் உங்களுக்கு சந்தோஷன்றீங்களா? சென்னை வந்து சுக்குநூறாக உடைஞ்சாலோ ஒரு பெரிய இது வந்தாலோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 4-5 வருஷத்துக்கு முன்னாடி மழை பெய்யுச்சுலாம் அது மீண்டு இடத்துக்கு 10 நாள் 15 நாள்லாம் ஆச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. ஸோ இது 1 டேல வித்தின் 4 ஹவர்ஸில் நடந்ததுலாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் கவர்மெண்ட் சப்போஸ் ரியாக்டிவ் இருக்கிற அளவுக்கு ப்ரோஆக்டிவாகவும் இருக்கிறது நல்லதுங்க. வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக. சரி, இப்போ இந்த மழை நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை மேலும் மேம்போக்காக பேசியிருந்தீங்க. இப்போ ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, இது முன்னாடி பயப்படக்கூடிய அளவுக்கு இருக்குமா? இது வரைக்கும் இருக்குது. அசஸ்மெண்ட் ஃபார்முலா பிரகாரம் இருக்குது. உண்மை தான் சார். இது நான் சேஃப்டி இன்ஜினியர் 2 விஷயமா சொல்லலாம் சார். அதாவது மனித உயிரிழப்பு, பொருளாதார இழப்பு அப்படின்னு பிரிப்போம். ஓகேங்களா? இது வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் பொறுத்தவரைக்கும் 10 வருஷத்தில் மனித உயிரிழப்பு பெரிய லெவலில் நடக்கலைங்க. அது வந்து குடோஸ் சுதி தமிழ்நாடு கவர்மெண்ட், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பொருளாதார இழப்பு அப்படின்றபோது அதில் என்ன ஸ்டெப்பை எடுத்தாங்கன்னு நான் கேட்குறேன். இப்போது முடிச்சூர், அப்புறம் தாம்பரம், தரமணி, இந்த மாதிரி இடத்துலலாம் மழை பெஞ்சாலே தண்ணி உள்ளே வருதுன்னா, ஒரு நடுத்தர மக்கள் வீட்டில் தண்ணி உள்ளே வருதுன்னு வச்சுங்க, அவனுக்கு சோஃபா செட்டு போயிடும், ஃப்ரிட்ஜு போயிடும், வாஷிங் மிஷின் போயிடுது, ஒரு 2 வீலர் இருக்குது, ஒரு பைக் இருக்குன்னா, கார்லாம் தண்ணியில் முழுகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மினிமம் 2 to 3 lakhs. அவன் அந்த காரே வாங்கினது செகண்ட் ஹேண்டில் வாங்கியிருப்பான் 2.5 லட்ச ரூபாய்க்கு. 3.5 லட்ச ரூபாய் செலவு பண்ணி காரை திருப்பி எடுக்கிறான். அதனால தான் திருப்பி போய் எல்லா மக்கள் பயந்துட்டு போய் வேலைச்சில் போய் நிறுத்துது. நான் இந்த டிபேட் சேனல் மூலமாக கவர்மெண்ட்டுக்கும் சிஎம்டிஏக்கும் சென்னை கார்பரேஷன் ஒரே சஜஷன் சொல்கிறேன். ஏன் எல்லா மண்டலத்துலேயும் ஒரு மல்டி லெவல் கார் பார்க்கிங் யூனிட்டியாக வைக்க முடியாது?
இது நினச்சா பண்ண முடியாது. மல்டி லெவல் கார் பார்க்கிங் நீட் ஆஃப் தி அவர் இல்லையா? மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஒவ்வொரு காருக்கும் வாடகை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஏன் இது பண்ண முடியாதா? ஏன் ஸ்பேஸ் இல்லையா? இப்போ யார் வீட்லேயும் கார் இல்லைன்னு சொல்லவே முடியாது. 10 தெருவுக்கு சேர்ந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு 100 காரு பார்க் பண்ணுற மாதிரி மல்டி லெவல் கார் பார்க்கிங் வந்து மேண்டேட்ரி. கவர்மெண்ட்டே பண்ணணும். கவர்மெண்ட்டே வைக்கணும். இப்போ எப்படி சூப்பர் மார்க்கெட்லாம் நடத்துகிறாங்க. இப்போ கோயம்பேடு மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, காய்கறி அங்காடி, அது மாதிரி பார்க்கிங்க்கும் மல்டி லெவல் கார் பார்க்கிங். எப்பயாச்சும் மழை பெய்யறப்ப தானே அது அவசியப்படும். ஸோ இனிமேல் இதெல்லாம் வேணும் சார். எப்பயா மழை, அதாவது வருஷத்தில் 10 நாள் தான் இந்த பிரச்சனை. ஆனால் அந்த 10 நாள் இல்லாதனா தானே உங்களுக்கு லாஸ் வருது. கார் பார்க்கிங் ரோட்டில் கார் நிறுத்தினா எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. வைக்கிற ஸ்பேஸ் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி கட்டமைப்பு இருந்தால் எடுத்து போய் விட்டுற போகிறாங்க மக்கள். ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி. இது மக்களை பதற்றப்படுத்துறதுக்காக ஒரு கேள்வி இல்லை. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு வடகிழக்கு பருவமழை அப்படின்றப்ப, இன்னும் நம்மளுக்கு நவம்பர் இருக்குது, டிசம்பர் இருக்குது அப்படின்றப்ப நம்ம எது மாதிரியெல்லாம் தயாராகிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? எது மாதிரியான மழைகள்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது? ஸோ பொதுவாக மக்களுக்கு டிசம்பர் 1னாலே சென்னை மக்களுக்கு ஒரு பெரிய பயம் வந்து இப்போ அக்டோபரே வந்துருச்சு. இன்னும் அனதர் 75 days we has to cross. ஆனால் இனிமேல் எவ்ரி இயர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இப்படி தான் இருக்கும். ஓகே, டிசம்பருக்கு மட்டும் ப்ரிப்பேர் ஆகாமல் முன்னாடி 2 மாதங்களே நம்ம ப்ரிப்பேர் இருக்கிறது நல்லது. எப்பவுமே ப்ரிகாஷனாக இருந்து சேஃப்டி ஃபர்ஸ்ட் ப்ரிகாஷனாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் வந்து மாற்று கருத்தே இல்லைங்க. அதான் அடிக்கடி சொல்கிறேன், கிளைமேட்டிக் சேஞ்ச் லைஃப் ஸ்டைலுக்கு ரெடி ஆகுங்க. அப்படி ரெடி ஆனால் சென்னையில் மக்கள் இருக்குன்னா நீ நீச்சல் கற்றுக்கு நல்லதுங்க. இட்ஸ் குட் ப்ராக்டிசஸ். அதாவது மிகைப்படுத்தி சொல்கிற மாதிரி, மிகைப்படுத்திலாம் சொல்ல, நீச்சல் கற்றுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது நல்லது. உயிர்களை காப்பாற்றப்படும். இப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரைனிங் அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரைனிங்னா இப்போ ஏர் ஷோவில் நடந்தது, நிறைய பேர் இறந்துட்டு. அப்போது நம்ம ஃபர்ஸ்ட் எய்ட் ட்ரைன், ஏன்னா நம்மளால் ஒரு 10 லட்சம் டாக்டர் உருவாக்க முடியாது, ஆனால் 20 லட்சம் ஃபர்ஸ்ட் எய்டரை உருவாக்க முடியும். அப்போது அவசர காலங்களில் மீட்கிறதுக்கு மக்களுக்கு மிகப்பெரிய யூஸ் ஆகிறதான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று சொல்கிறேன், ரோடு நீங்கள் வீடெல்லாம் கட்டுறச்ச கொஞ்சம் நல்லா தூக்கி கட்டுங்க. செகண்ட் பாயிண்ட்டு, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் கம்பல்சரி போடுங்க. கவர்மெண்ட்டுக்கோசம் போடாதீங்க. நிறைய இடத்துல பைப்பு கனெக்ட் ஆகும், ஆனால் அந்த சம்பில் போய் விழாது. அது ஏமாத்துறது உங்களை, கவர்மெண்ட்டை கிடையாது. அதே மாதிரி ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸு, அந்த சிவேஜ் டேங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, சாலிட் வேஸ்ட்டு, அதை எடுத்துகிட்டு போயிட்டு கவர்மெண்ட்டோட ட்ரைனேஜில் போய் கனெக்ட் பண்ணுவாங்க. அதுவும் மிகப்பெரிய தப்பு. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாவங்க. என்ன கேட்டால் அதான் சொல்லுவேன். அதனால தான் சஃபர் ஆகுறாங்க. அதனால தான் எல்லாருமே சஃபர் ஆவாங்க. நீங்கள் பண்ணுற மால் ப்ராக்டிஸஸ், தனி மனித ஒழுக்கத்தால் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வீட்லையும் கேமரா வச்ச கவர்மெண்ட் பார்க்கும். நீயே ஏற்றுக்காதன்ற, நீயே பண்ணாத. என் வீட்டில் நான் தப்பு பண்ணுறேன்னா, என் வீட்டில் நான் பண்ணேன், நான் பண்ணக்கூடாது நான் சொல்லணும். நான் ஏன் அலோவ் பண்ணுறேன்? அலோவ் பண்ணுறதுன்னு தவறுகள் நடக்குது. உன் வீடு உனக்கு தெரியாமல் நடக்காது, நீ பண்ணாத. பக்கத்து வீட்டுக்காரன் பண்ணுறான், ஏற்று வீட்டுக்காரன் பண்ணுறான்னு பண்ணாத, நீ பண்ணாத. ஓகே, மக்களும் பாதுகாப்பாக விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சார் கட்டாயத்தில் இருக்கும் சார். அரசாங்கம் காப்பாற்றணும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். முதல்ல நம்மளை காப்பாற்றிக்கணும். ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக மழைனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, இந்த வடிகால் பணிகள் எப்படியெல்லாம் இன்னும் சிறப்பாக செயல்பட்டுருக்கலாம் அப்படி பார்வைகளை முன் வச்சிங்க. நேரம் கொடுத்தமே நன்றி. தேங்க்யூ. நன்றி.